அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுலம் வானிலை அறிக்கை 1/12/2020 மதியம் மற்றும் மாலை வானிலை அறிக்கையாக சரியாக மதியம் 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையை பதிவு செய்து வருகிறேன். இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான மதிய வானிலை அறிக்கையை பார்க்கலாம். அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி வருகிறது. இது இன்று இரவுக்குள் புயலாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு மிக அருகாமையில் நீடித்து வருகிறது. இலங்கையில் ஆங்காங்கே மழை பெய்தும் வருகிறது. இலங்கையோட திரிகோணமலை, இலங்கையோட கிழக்கு கடற்கரை பகுதிகளெல்லாம் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இன்று காலை முதல் இந்த புரவி புயலை பொறுத்தவரை இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இலங்கையோட திரிகோணமலை வரை முன்னேறக்கூடும். இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் திரிகோணமலையை ஒட்டி வந்து பின்னர் 2ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் இலங்கையோட திரிகோணமலை மற்றும் கல்முனை பகுதியை ஒட்டி வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரும் பட்சத்தில் டெல்டா வட தமிழக மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழையானது பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சமாக இன்று இரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்களில் வட தமிழக கடற்கரையோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை நாளை மதியம் தான் மழையானது தொடங்கும். நாளை அதிகாலை நேரங்களில், நாளை காலை நேரங்களில் டெல்டா வட தமிழகத்தில் மழையானது தொடங்கும். தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேகக்கூட்டங்கள் வரும். கிழக்கு திசையிலிருந்து கருமேகங்களாக வரும். குமரி, நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள், அதாவது திருநெல்வேலி, நெல்லை ஒன்று தான். விருதுநகர் இந்த மாவட்டங்கள், தென்காசி உட்பட இந்த மாவட்டங்களுக்கு வந்து நாளை மதியம் தொடங்கக்கூடிய மழையானது தொடர்ந்து பெய்யக்கூடும். தற்போது தமிழகம் முழுவதுமே வெயில் காணப்பட்டு வருகிறது. வெப்பம் உயர்ந்து காணப்பட்டு வருகிறது. இதை குளிர்விக்க இன்று இரவு முதல் மழையானது தொடங்கும். முதலில் டெல்டா மாவட்டங்களில் மழையானது தொடங்கும். பின்னர் தென்கடலோர மாவட்டம், பின்னர் வடகடலோரம், பின்னர் தென்கடலோர மாவட்டங்களில் மழையானது தொடங்கும். இன்று முதல் டெல்டா மாவட்ட மீனவர்கள் இன்று மதியத்திற்கு பிறகு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தற்போது மீன்பிடிக்க சென்ற மீனவர்களும் கரையை திரும்பி வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் கரை திரும்பி வருகின்றனர். இந்த புரவி புயலானது இன்று இரவுக்குள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாக மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இன்று முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இது குமரி கடல் பகுதியில் ஒரு 8 நாட்களுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். குமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு. மற்றபடி அநேக மாவட்டங்களிலுமே பரவலாக நல்ல மழையானது பெய்யும். டெல்டாவில் கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் கனமழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. தென் தமிழகத்தில் ஒரு 9 நாள், 8 நாள் அல்லது 9 நாள் மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. வட தமிழகத்தில் ஒரு 6 நாள் கனமழையானது தொடர்ச்சியாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அதிகப்படியான மழையானது என்பது தென் தமிழக மாவட்டங்கள் அதிகப்படியான மழையும், டெல்டாவில் அதைவிட, ஏதாவது தென் தமிழகத்தில் அதிகமான மழை என்றால் டெல்டாவில் இயல்பான அதாவது வட தமிழக பகுதியில் இயல்பான மழை. அதாவது தென் தமிழகத்தில் மிக கனமழை பெய்கிறது என்றால் அப்போது டெல்டாவில் கனமழை பெய்யும். கனமழை பெய்யும் நேரத்தில் வட தமிழகத்தில் மிதமான மழை பெய்யும். வடக்க போக போக மழையானது குறைவாக இருக்கும். தெற்கு வர வர மழையானது அதிகமாக இருக்கும். இந்த சிஸ்டமானது தொடர்ந்து மன்னார் வளைகுடா, திரிகோணமலையில் கரையை கடந்து 2ஆம் தேதி நாளை அதிகாலை நேரங்களில் மற்றும் நாளை மதியம் மாலை நேரங்களில் மன்னார் வளைகுடா வந்து பின்னர் அது நம்மளுடைய குமரிக்கடல் பகுதியில், குமரிக்கடல் என்றால் குமரிக்கடலுக்கும் மன்னார் வளைகுடாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு தீவிர நிகழ்வாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமே கனமழையானது பெய்யும். அதேபோல் குமரிக்கடலுக்கு வந்த பிறகு சிறு புயலாக, அதாவது பெரிய புயலாம் கிடையாது, சிறு புயலாக வலுவடைந்து அது கன்னியாகுமரி அருகே அதாவது கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், கேரளாவுடைய திருவனந்தபுரத்தை ஒட்டி நகரக்கூடும். இதன் காரணமாக அங்கேயும், அதாவது கேரளாவிலையும் கனமழை பெய்யும். தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலுமே கனமழை பெய்யும். இதெல்லாம் இந்த 4ஆம் தேதி தான் குமரிக்கடலில் புயல் உருவாகி 4, 5 தேதிகளில் அது கேரளா கடற்கரையை ஒட்டி நகர்ந்து பின்னர் அரபிக்கடலில் போய் அரபிக்கடல் ஒரு புயலாக தீவிரமடைந்து தீவிர புயலாக மாறும். இது வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளில் எவ்வித மாற்றம் இல்லை. கடந்த 3 நாட்களாக இதே நிகழ்வு தான் தொடர்ச்சியாக இந்த குமரிக்கடல் பகுதியில் வந்து பின்னர் திருவனந்தபுரம் செல்லும்போது ஒரு தீவிர புயலாக வலுவடைய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால் கிழக்கு திசை காற்று என்பது வடகிழக்கு திசை காற்று என்பது இந்த சிஸ்டத்துக்கு வடகிழக்கு காற்று போய்கிட்டே இருக்கும். இந்த வடகிழக்கு காற்று தொடர்ந்து தமிழகம் ஊடாக ஃபீடாக, அதாவது வேகமாக உள்நுழையும் என்பதன் காரணமாக தமிழ்நாடு முழுவதுமே கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது.
தொடர்ந்து ஒரு 6-7 நாட்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 1, 2 இந்த தேதிகளில் தென் தமிழகத்தில் பாதிப்பு இல்லாத மழையாக இருக்கும். தென் தமிழக மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில், விருதுநகர் மாவட்டங்களில் பாதிப்பு இல்லாத மழையாக இருக்கும். பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை என்பது 4, 5, 6 இந்த தேதிகளில் பாதிப்பு ஏற்படக்கூடிய மழையாக இருக்கும். பெரும்பாலான இடங்களில் கடும் கனமழையானது பெய்யும். அதாவது 30 சென்டிமீட்டருக்கு அதிகமாகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி கடலோரம், அதாவது நேரம் கன்னியாகுமரியில் குளித்தலை, தக்கலை, மார்த்தாண்டம், இன்னும் குளச்சல் இந்த மாதிரி ஏகப்பட்ட பகுதிகள் இருக்கிறது. எல்லா பகுதிகளுக்குமே கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டால் ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதிகளுக்குமே டிசம்பர் 4, 5, 6, 7 தேதிகளில் மிக அதிதீவிர கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ரெட் அலர்ட்டை பொறுத்தவரை நமது ஐஎம்டி இந்தியன் வானிலை ஆய்வு மையம் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்களுக்கும் விட்டுருக்காங்க. என்றைக்குன்னா டிசம்பர் 4, 5 இந்த தேதிகளில் அதிதீவிர கனமழையாக பதிவாகக்கூடும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 30 முதல் 35 சென்டிமீட்டர் வரை மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது பரவலாகவே. அதேபோல் இந்த தெற்கு பகுதி, அதாவது குமரி, நெல்லை, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுடைய திருச்செந்தூருக்கு கீழே உள்ள அநேக பகுதிகளிலுமே, தெற்கே உள்ள திருச்செந்தூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய அநேக பகுதிகளிலுமே மிக அதிதீவிர கனமழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர், உடன்குடி, தூத்துக்குடியோட மாநகர், இன்னும் போய்கிட்டே இருக்கும். ஊர் பேர் லிஸ்ட்டை சொல்லிக்கிட்டே இருந்தால் போய்கிட்டே இருக்கும். சாத்தான்குளம், இன்னும் திருநெல்வேலி, திசையான்குளை, இன்னும் பல பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். ஊர் பேரை சொல்லிகிட்டு இருந்தால் நாளைக்கு ஒரு ஊர் பேரோட, அதாவது தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துக்கான எந்தெந்த பகுதியில் அதிகப்படியான மழை பெய்யும் என்பதை ஒரு லிஸ்ட்டாக உங்களுக்கு எடுத்து ஒரு பிடிஎஃப் அறிக்கையாக நாளை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இந்த அறிக்கையை கேட்டு வாருங்கள். இப்போ அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு டிசம்பர் 4, 5 3ம் பெய்யும், 2ம் பெய்யும். இன்று இரவு முதல் நாளை இரவு முதல் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு டிசம்பர் 2, 3, 4 4ஆம் தேதியிலேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அதிதீவிர கனமழையானது பெய்யும். கர்நாடக இளையோர பகுதிகளுக்கு ஓரளவிற்கு மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. எப்பயுமே வடகிழக்கு பருவமழை காலங்களும் சரி, தென்மேற்கு பருவமழை காலங்களும் சரி, அந்த கர்நாடக இளையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, திருப்பத்தூருக்கெல்லாம் நல்ல மழை பெய்யணும்னா இங்கே சென்னை, செங்கல்பட்டில் ஏதாவது ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங்காக கரை கடந்தால் தான் அங்கே கனமழையானது பெய்யும். இப்படி அமையும் போது, அதாவது இப்போ எப்படி அமையுதுன்னா குமரிக்கடல் அமையுது. குமரிக்கடல் அமையும் போது கிழக்கு திசை காற்று ஈர்ப்பின் காரணமாக கர்நாடக இளையோர பகுதிகளில் விட்டு கனமழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மழை எதிர்பார்க்க வேண்டாம். தற்போதைக்கு நல்ல மழை, பெரிய மழைங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்துடைய கடல் பகுதி, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் நல்ல மழையானது கிடைக்கும். மதுரை, சிவகங்கை உட்பட, திருச்சி உட்பட எல்லா பகுதிகளுமே, தென் தமிழ்நாடு முழுவதுமே, திண்டுக்கல், கரூர், திருப்பூர் மாவட்டம் உட்பட இதில் அடங்கும். கோயமுத்தூர், நீலகிரியில் அதிகப்படியான மழையானது எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரியோட மலையோர பகுதியில் வெள்ளம் கூட ஏற்பட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த சிஸ்டமானது திருவனந்தபுரம் அருகே நிலை கொள்ளும் போது நீலகிரி மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டத்தில் அதிதீவிர கனமழை முதல் அதைவிட கூடுதல் மழையை எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிதீவிர கனமழையானது பெய்யும். தொடர்ச்சியாக தென் தமிழ்நாடு முழுவதுமே ரெட் அலர்ட்டானது விடலாம். என்ன கேட்டால் அன்னைக்கு ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதுமே, அதாவது அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, டிசம்பர் 3, 4, 5, 6, 7, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை தொடர் கனமழையானது பதிவாகக்கூடும். இதில் தென் தமிழ்நாடு மிக கடுமையாக பாதிக்கும் அளவிற்கு இருக்கிறது. மிக கடுமைனா ரொம்பலாம் அளவுக்கு அதிகமாகலாம் இருக்காது. 30 முதல் 35 சென்டிமீட்டர் வரை மழையானது பெய்யும் போது சில இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கும். வீடுகளுக்குள்ளே தண்ணீர் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த மழையெல்லாம் எப்போ உங்களுக்கு அதோட பாதிப்பு எப்போ, தீவிர மழை எப்போ தெரிய ஆரம்பிக்கும்னா, இன்று இரவு முதல் டெல்டாவில் அதோடைய மழையின் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். நாளைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக ஆங்காங்கே மழையை கொடுக்க தொடங்கிறோம். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு டெல்டா இரவு, இன்றைக்கி டெல்டா வடதமிழக பகுதியில் இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் மழையானது தொடங்கும். பின்னர் தான், அதாவது 2ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் பரவலாக மழையானது தொடங்கும். டிசம்பர் 2ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழையானது டிசம்பர் 8ஆம் தேதி வரை தொடர்ந்து பெய்யறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதுக்கடுத்து என்ன நிகழ்வு வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஸ்டமானது அரபிக்கடலில் சென்று, அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் அரபிக்கடலில் ஒரு தீவிர புயலாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சமயங்களில் நம்ம வங்கக்கடலில் புதியதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி அது தீவிர தாழ்வு பகுதியாக, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வட இலங்கையில் கரையை கடந்து இது தூத்துக்குடி மாவட்டம் வழியாக அதாவது தூத்துக்குடி மாவட்டம் வழியாக கரையை கடந்து பின்னர் அது
அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் செல்லும். இது வந்து தொடர்ந்து இது வந்து பெரிய அளவிற்கெல்லாம் மழையை கொடுக்காது. இது தென் தமிழக மாவட்டங்களுக்கு வேணால் கனமழை கொடுக்கலாமே தவிர வட தமிழகம் டெல்டாவுக்கும் கனமழை கொடுக்கும். வட தமிழகத்திற்கு பெரிய மழை எதிர்பார்க்க வேண்டாம். இப்போ வரக்கூடிய காற்றுல அடுத்து வரக்கூடியது டிசம்பர் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரக்கூடிய அந்த இது தொடர்ந்து அடுத்து இந்த நிகழ்வு முடிந்தோடனே அடுத்த நிகழ்வு வந்து மழையை கொடுக்கும் ஓரளவுக்கு. அதோடு மழையானது நின்று விடாது, அதுக்கடுத்து இருக்கிறது. இப்போ வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த சிஸ்டம் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ நம்ம சொன்னபடியே டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் நிகழ்வானது டிசம்பர் 1க்கான முதல் நிகழ்வானது வங்கக்கடலில் நிலை வருகிறது. இரண்டாவது நிகழ்வு டிசம்பர் 9ஆம் தேதி வருகிறது. அடுத்து டிசம்பர் 14ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, டிசம்பர் 19ஆம் தேதி புதியது, அப்புறம் வந்து 24ஆம் தேதி இப்படின்னு 6 நிகழ்வு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முதல் நிகழ்வு இது வந்துள்ளது. இன்னும் 5 நிகழ்வுகள் இருக்கிறது. தாழ்வு பகுதிகள் இன்னும் அடுக்கடுக்காக ஒன்றுக்கு பின் ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். முடிந்தவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இரவு வானிலை இருக்கையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இரவு வானிலை இருக்கை நேரலையாக வரும். நன்றி.